கஸ்டமர் கால் பண்ணிவிட்டு எஸ்ஏ சர்வீஸான்னு கேட்டாங்க. ஆமாம் எஸ்ஏ சர்வீஸ் தான் சொல்லுங்கள் சார். என்னோடய சாம்சங் டபுள் டோர் ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக டீப் க்ளீனிங் பண்ணி தரணும் சார், பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. பண்ணலாம் சார்னு சொல்லிவிட்டு ஃபுல்லாக டீப் க்ளீனிங் பண்ணி தந்தேன் கஸ்டமருக்கு. எல்லாம் அக்சசரிஸ் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு உள்ளே லெமன் வாஷ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளாரையும் கஸ்டமர்கிட்ட காமிச்சேன். எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன் சார் இப்போன்னு சொல்லி. கஸ்டமரும் ஹாப்பி. உள்ளே நம்ம நியூஸ் பேப்பர் எதனால் போடுறோன்னா ஃபங்கஸ் இறந்துடும். ஃபங்கஸ் வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நியூஸ் பேப்பரே போடுறோம். ஏன்னா ஷிஃப்ட் பண்ணுறதுனால. இந்த மாதிரி எதனா சர்வீஸ் தேவைப்பட்டதுன்னா